வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்மளோட பணிக்கு சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 8 நாள் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சிக்ஸ் வந்து 1வது நாள்லேருந்து 7வது நாள் வரைக்கும் நம்ம சிக்ஸுக்கு சீலிங்கில் வச்சு நல்லா ஹீட் கொடுத்தாச்சு. நம்ம மழைக்காலங்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹை டெம்பரேச்சர் நம்ம ஹீட் கொடுக்கணும். ஏன்னா அப்படி கொடுக்கும்போது நம்மளுக்கு சிக்ஸில் இருக்கிற மஞ்சக்கரு கரையும். அப்படி மஞ்சக்கரு கரைஞ்சா தான் க்ரோத் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சக்கரு கரையாமல் இருந்தால் நம்மளுக்கு மார்டாலிட்டியோட அளவு அதிகமாகும். நம்ம இந்த சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு சீலிங்லேருந்து வெளியே மாற்றும் போது இந்த மார்டாலிட்டி இருந்ததுன்னா நம்ம திரும்ப ஒரு நாள் நம்ம ஹீட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சீலிங்லேருந்து வெளியே மாற்றலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்டாலிட்டி வரும். இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நம்ம ஹீட் கம்மியாக கொடுக்கறனால, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ரோத் மார்டாலிட்டி. இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த சிக் ஃபீடில் கொடுக்கும்போது நம்ம ஃபீடு கப்பை நம்ம கீழே வச்சு கொடுக்குறோம். அதே நம்ம அந்த ஸ்டாண்டை பயன்படுத்தி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மார்டாலிட்டியோட அளவு கம்மியாகும். குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த சிக் ஃபீடோட ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா திருப்பி பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அதோட ஹைட் அதிகமாகும். நம்ம சிக்ஸ் இப்போ டோட்டலாக வந்து சீலிங்லேருந்து வேறு இடத்துக்கு வெளியே மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக ஒன்று 2 வேக்சின் இருக்குது. ஸோ அது என்னென்னு சொல்லி நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.